ம். ஆமாம் மாமா ஒரே நிமிஷம். கண்குட்டி உடச்சுன்னா டேப் போட்டு கண்குட்டி. ஆமாம், அந்த டேப் வச்சுக்கிறியா? ஏண்ணே அது நீ மாடி விட்டுருந்தே இல்லை, அது இத்தனை நாள் வெயில் காயா. சரி சரி. ஓஸ் போட்டு செடி தண்ணி விட்டுனா சரி சரி உடம்பு உடஞ்சி போச்சு. சரி சரி சரி. அது தொலைவி எடுத்து வைக்கிறது வடக்கு போயிட்டு வரீங்களா? சரி. எங்கள் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிறேன். வாட்ஸ்அப் வீடியோ மாமா அது.